மக்களே, நான் தான் அவங்க திருச்சி மீனவன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வயலில் உழுது போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி ஏறி நின்றுச்சு. வாய்க்காலில் ஃபுல்லாக தண்ணி வரதுனால அதனால் போயிட்டு தண்ணியை அடைப்போம். ஏதாவது மீன் வந்து நிற்கிதா அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, இங்கே பாருங்கள், அந்த இடத்துல இருந்து தான் தண்ணி வரும். அந்த சின்ன வாய்க்கால்லேருந்து ஃபுல்லாக தண்ணி ஏறி நின்றுச்சு. மழை வேற பெஞ்சனால நிறையா தண்ணி நிற்கிது. போய் தண்ணி அடைச்சிட்டு ஏதாவது சின்ன மீன் ஏதாவது நிற்கிதான்னு பார்க்கலாம். தண்ணி ரொம்ப ஃபுல்லாக நிற்கிது. என்னடா என்னடா ஓடு, என்னது எங்கடா? ஆமாண்டா, சின்ன குட்டியா இருக்கே. எப்படா அப்படியே புடுறா, அப்படியே புடுறா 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 அமுக்குடா. எப்படா வந்திருக்கும்? செத்துக்கிட்டு போயிருச்சு. அங்கே விடு, ஓடுதான் பார்க்கலாம். இந்த சைடு விடு. உயிரோட தானே ஓடுதுடா. சின்ன குட்டி விரால் தான், நம்ம வளர்த்துக்கலாம். புடிச்சறா புடிச்சறா புடிச்சறா. எங்கடா விட்டுட்டியா? 2000 years later. என்ன இருக்கா? இது ஒண்ணு மட்டும் வந்திருக்காரு அரமிலு. இன்னொன்னு இருக்கும் தானே? இன்னொன்னு வந்திருக்கும். இது பார்க்கலாம், வேற எங்கிட்ட இருக்குதா, அங்கிட்ட எங்கிட்ட இருக்கான்னு பார்க்கலாமா? நீ என்ன பண்ற? இதை இப்படி இந்த குழியில போடு. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி அடைக்க வந்த இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வெறா குட்டி ஒன்று வந்து மாட்டிக்கிச்சு. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, ஒரு சின்ன குட்டி தான். இது ஒன்று மட்டும் வந்திருக்காது. வேறு ஏதாவது ஒரு பெரிய மீன் இல்லை அது கூட ஏதாவது ஜோடியாக ஏதாவது ஒரு வெறா குட்டி வந்திருக்கும். பார்க்கலாம், ஏதாவது வேறு மீன் இருக்கா தேடி பார்க்கலாம். இங்கே தான் எங்கேயாவது பக்கத்தில் எங்கேயா நின்றுட்டு இருக்கோம். பார்க்கலாம் எங்கே இருக்குது அப்படின்னு. இங்கே பாருங்கள், இந்த மீன் தான், இந்த சின்ன மீன் தான் மாட்டியிருக்கு இப்போதைக்கு. இந்த சின்ன மீனுங்க பாருங்கள், இந்த விரால் மீன் சின்ன குட்டி மீன் தான். சும்மா ஒரு 100 கிராம் 150 கிராம் இருக்கும். இது எப்படி எங்கேயும் இருக்கட்டும். வேறு சைடு போய் பார்க்கலாம் ஏதாவது மீன் இருக்கா அப்படின்னு. வேறு ஏதாவது அங்கே நிற்கிதா? தண்ணி இங்கே அடைச்சிருக்காங்கடா யாரோ. இந்த சைடு தான் ஏதாவது நிற்கும்டா. இங்கே இந்த பாசாலே நிற்குமோ? எப்படி ஒன்று இருக்காரா? 2 இது மாதிரி வந்துருக்கும்டா. அது நீ அங்கிட்டு பாரு, நான் இந்த சைடு பார்க்குறேன். கண்டிப்பா ஒன்று இருக்கும்டா. தண்ணி இப்பதானே அடைச்சிருக்காங்க, ஏறி இருக்கும் பாரு. என்னடா? ஆமாண்டா ஆமாடா. இது பெருசுடா. இது பிளான் பிடிக்கிட்டா. அங்கே வா அங்கே வா அங்கே வா அங்கே வா ஒட்டுறா. அங்கே வா நிற்கிது. இப்படி அடிப்பட்ட மாதிரி இருக்கு. எப்படி கை கை பார்த்து வச்சுக்கோ. ஓடிடுமாடா? இல்லையா மணி, இங்க பாரு, இவ்வளவு பெருசு பாரு. மாட்டிக்கிச்சா? இந்த பாருங்க, அந்த குட்டி கூட வந்த விரால் தான் இந்த விரால். இது அதை விட கொஞ்சம் பெருசா இருக்கு. இது ஒரு 250 கிராம் வரும். வாங்க அந்த குட்டியோட போய் விட்டு விளாண்டுட்டு இருக்கலாம். அங்கடா, அங்க இருக்கா? அங்க இருக்கு மாமா. அத வந்து ஒரு மேட்ல விட்டு வச்சேன். இங்க கிடக்குது பாரு மாமா. சரி சரி, தூக்கிடுவோம். இத தூக்கிடு. அப்படியே வா. மக்களே, இப்போ அந்த 2 விரால் மீனையும் நம்ம வந்து பிடிச்சிட்டோம். பிடிச்சிட்டு வந்து இப்போ தண்ணியில் விட்டு வச்சுருக்கோம். நீந்துறதுக்காண்டி நீந்திட்டு விளாடட்டும் அப்படின்னு விட்டு வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக நீந்தி போகுது பாருங்களேன். இங்கே பாருங்கள், பொறுமையாக அது பாட்டு அழகாக நீந்தி போகுது பாருங்கள். அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தோம்னா அது பாட்டுக்கு அமைதியாக இருக்கும். அதை ஏதாவது இது பண்ணணும், இங்கே செம்ம ஃபாஸ்ட்டாக போகும். இங்கே பாருங்கள் அப்படிங்களா, களங்களில் போகுது பாருங்கள். அப்படியே போகும், பொறுமையாக போவாப்புல. போய் எங்கேயாவது சேர்த்துக்குள்ளே பூந்துட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் ஒழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வரும் பாருங்கள். பொறுமையாக போய் பாருங்க, அவ்வளோ அழகாக நீந்தி பார்த்தீங்களா மக்களே. இன்னும் நிறையா மீன் வந்திருக்கும். ஆனால் என்ன, இப்போ தண்ணி முன்னாடியே அடைச்சிட்டாங்க போல இருக்குது. அதனால் வந்து இது 2 மட்டும் தான் முன்னாடி உள்ளே வந்திருக்கும் போல இருக்குது, வயல் உள்ள. அதனால் இது 2 தான் விளாண்டுட்டுருக்கு. அதனால் இப்போ நம்ம வந்து இதை பிடிச்சிட்டு வீட்டுக்கு கொண்டு போயிடுவோம் மக்களே. இப்போ பாருங்கள், மாப்பிள்ளை வந்து வீட்டில் போய் கச்சா எடுத்துகிட்டு வந்துட்டான் விரால் மீன் எடுத்துகிட்டு போகிறதுக்காண்டி. இதில் தான் மக்களை நம்ம போட்டு எடுத்துகிட்டு போகணும் விரால் மீன் 2யும். ஒன்று என் கையில் இருக்குது, இன்னொன்று வந்து அங்கே கீழே இருக்குது மக்களே. அதை பிடிச்சி எடுத்துகிட்டு போயிடுவோம் வீட்டுக்கு. இந்த இதை அப்படி தண்ணியிலே எங்கேனே விட்டு வச்சு
இந்த இடத்துல அப்படியே போட்டு விளாண்டுட்டு இருக்கோங்க. அதை அப்படியே பிடிச்சி அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு வைங்களேன், 2 விரால் இருந்துச்சா, அதில் பெருசை பிடிச்சி அந்த இடத்த வச்சுட்டோம். சின்னது சரி 2ம் உள்ளே தான் நிற்கும், நம்ம எதாவது வேறு மீன் இருக்கான்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு போகிறதுக்குள்ளே சின்ன மீனை வந்து காணோங்க. பெரிய மீன் மட்டும்தான் இருக்குது, சின்ன மீனை காணோம். அதனால் இந்த தண்ணியை திறந்து விட்ருக்கோம். இப்போ இந்த தண்ணி வற்றினா தான் தெரியும் அவர் எங்கே நிற்கிறாப்புல அப்படின்ட்டு. மாப்பிள்ளை வேறு டென்ஷனில் இருக்கான், ஓடி போயிடுச்சு அப்படின்ட்டு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கிட்டு இங்கிட்டு போய் தண்ணியை அள்ளி ஊற்றிக்கிட்டு இருக்காப்புல வேறு. இப்போ வந்து அந்த சின்ன மீன் எங்கேயோ போய் ஒளிஞ்சிக்கிச்சுங்க, சேத்துக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிச்சு. நல்லா கலங்கிருச்சு வேறு, தண்ணி வேறு. மாப்பிள்ளை வேறு ஆவலில் என்ன பண்ணிட்டான், மீனை காணாமன்னு அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சி தண்ணியை வந்து கலக்கி விட்டான் ஃபுல்லாக. இப்போ வந்து இந்த சைடும் அந்த சைடும் அங்கே பாருங்கள் அள்ளி ஊற்றிக்கிட்டு இருக்கான் பாருங்கள், மீனை காணான்ட்டு. அந்த சைடும் திறந்து விட்ருக்கோம். இப்போ அந்த தண்ணி வற்றினதுக்கப்புறம் தான் தெரியும் அந்த மீன் எங்கே நிற்கிது அப்படின்னு. ஆனால் தேடி பார்த்துட்டோம், களங்களில் ஒன்றும் தெரில. பாசம் வேறு அங்கே பாருங்கள், இந்த மாதிரி பாசம் இருக்கிறதுனால அதுக்குள்ளே போய் ஒளிஞ்சாலும் ஒளிஞ்சிருக்கோம். பார்க்கலாம் எந்த இடத்துல நிற்கிதுன்னு. ரொம்ப நேரமாக தெரியும், மீனை காணோம் வேறு. தண்ணி வற்றினதுக்கப்புறம் தான் தெரியும் எங்கே நிற்கிது அப்படின்னு. தண்ணி வற்றினதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக கலங்கிருச்சு. அந்த மீன் வேறு எங்கேயோ சேத்துக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிச்சு. நாங்களும் தேடி பார்த்தா அதை பிடிக்க முடியல. அதனால் இப்போ விட்டுட்டு சரி நைட்டு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பலான் இருக்கோம். அந்த ஒரு பெரிய மீனை மட்டும் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்படியே ஷேர் பண்ணிவிடுங்க மக்களே. தேங்க்யூ மக்களே.